வணக்கம் நண்பா, வெல்கம் பேக் டு நம்ம சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் போயிருந்தோம் நண்பா. போன வீடியோவில் சேலம் போயிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து ஒரு சூப்பரான பிளேஸ் போக போகிறோம். எங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆத்தூர் போகிற வழியில் 145 அடியில் முருகர் சிலை ஒன்று கட்டிட்டு இருப்பாங்க. நான் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 146ன்னு சொல்லியிருப்பேன் ஸ்டார்டிங்கில். ஆனால் 145 அடி. ஏன்னா யூடியூப்லாம் அப்படி தான் போட்டிருக்காங்க 146, ஆனால் அது இல்லை, 145 அடியில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. மலேசியாவில் இருக்கிற முருகர் சிலை பார்த்தீங்கன்னா 140 அடி. அதை விட 5 அடி ஜாஸ்தி நண்பா. நம்ம அந்த மாதிரி முருகர் பார்க்கணும் மலேசியா நிறைய பேரால் போக முடியாது. பட் அந்த குறையின்மேல் இருக்காது. நம்ம தமிழ்நாட்டில் சேலத்தில் கட்டிகிட்டு இருக்காங்க 145 அடியில் முருகர் சிலை. ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம அங்கே தான் இன்றைக்கி போக போகிறோம். நல்லா உங்களுக்கு பிடிக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ட்ராவல் வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இங்கேருந்து மோட்டோ விளாக் பண்ணிட்டு தான் நமக்கு போயிருக்கிறோம். அது ஒன்று இருக்கும். அடுத்த வீடியோ முடிஞ்சால் நான் அதுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஃபுல்லாமே வீடியோ காமிப்பேன். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க நண்பா. இன்றைக்கி நான் எப்போவுமே காரில் உட்காந்து அந்த இன்ட்ரோ கொடுப்பேன், எனக்கு அது பிடிக்கல நண்பா. அதனால் இந்த மாதிரி இடத்துல நின்று பேசணும்னு தோணுச்சு. நல்லா பச்சை பசங்க நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு அப்புறம் சூரிய வெளிச்சம் சும்மா சூப்பராக அடிக்குது. இதே மாதிரி மழை பெஞ்ச எல்லா மாவட்டத்துலேயும் அடிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது. பாருங்கள், உங்கள்கிட்ட காமிக்கணும்னு தோணுச்சு, தான் காமிச்சேன். சரி, ஓகே நண்பா, நம்ம ரொம்ப பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனோட ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு பாப்பா மொட்டை அடிச்சு காதுக்கு தான் சொல்லி கொடுங்க. நாங்கள் ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு கோயிலுக்குலாம் முடிச்சுட்டு எல்லாமே முடிஞ்சாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ அங்கேருந்து கிளம்பிட்டோம். சேலம் வரைக்கும் வந்துட்டு சும்மா போனோம். இங்கே வந்து 146 அடி முருகர் சிலை ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 1 hour ட்ராவலு. சரி, அண்ணன் கூட ஒருத்தர் வந்திருக்கிறாரு, என்னோடய அண்ணன். அவரை நீங்கள் பாருங்கள். இவர் தான் ரொம்ப நாளாக நம்ம கூட ட்ராவல் பண்ண நினச்சிட்டு இருந்தவர். நிறைய டைம் வந்து வர முடியாமல் சுச்சுவேஷன் அவருக்கு, வர முடியாத சூழ்நிலை. பட் அவர் இன்றைக்கி வந்துட்டார். அவரை கூட்டிட்டு நான் இங்கேருந்து கிளம்புறோம். 1 மணி நேரம் கரெக்டாக 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ரீச் ஆயிடுவோம். அங்கே போயிட்டு கோயிலாம் இன்னும் ஓப்பன் ஆகலை. அந்த கோயிலை பார்க்கணும் ஒரு ஆசை. சரி, போயிட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். சரி, வாங்க போகலாம். ஓகே நண்பா, நம்ம இப்போ அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நம்ம பிரதர், நம்ம அண்ணன் வந்து இப்போ கூட வந்துட்டு இருக்கிறாரு. அவங்க வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரில் வந்துருந்தாங்க. அவங்க ஒரு 4-5 பேர், அப்புறம் இன்னொரு காரில் ஒரு 5 பேர், மொத்தம் ஒரு 10 பேர் இருந்தாங்க. நான் மட்டும் தான் பைக்கில் வந்தேன். ஒருத்தவங்க வந்து நேற்றுக்கு நைட்டே வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து இவங்களாம் நேற்றுக்கு நைட்டே வந்துட்டாங்க நண்பா. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பேர் வந்தாங்க, 5 பேர். இப்போ அவங்களாம் கிளம்பிட்டாங்க காரில். இப்போ நானும் நம்ம பிரதர் மட்டும் இப்போ நம்ம வந்து அந்த முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிவிட்டு இப்போ அங்கே கிளம்பிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் ஒரு கோயில் இருக்க மாட்டிருக்கு, தங்க கோபுரம் வச்சுருக்காங்க. இது அந்த லிங்கம் இருக்குமே, அதானே? ஆனால் உள்ளே இப்போ போக முடியாது நம்ம. நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1008 லிங்கம் தானே அந்த கோயிலுக்கு வந்துருக்கோம். ஆனால் உள்ளே போகல. நாங்கள் இன்றைக்கி நம்ம அங்கே போய்க்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். சும்மா அப்படியே உள்ளே போகலாம். ஆனால் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. வந்தீங்கன்னா வந்து விசிட் பண்ணுங்கள். நல்லா இருக்க மாட்டேருக்கு கோயில். நான் வந்ததில் எதுனாலதைக்கும் இதான் ஃபஸ்ட் டைமு. சரி, உள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் அந்த முருகர் கோயிலுக்கு போய்ட்டு எங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் இப்போ நான் அங்கே போகிறோம். சரி, வாங்க நம்ம அப்படியே போய்க்கலாம். நம்ம அவர் என்ன வாட்ச்மேன் என்னன்னா பார்க்கிங் போகிறதுக்கு கூப்பிட்டுருக்காரு. நம்மளுக்கு அதுக்கெலாம் டைம் இல்லை. நம்ம அங்கேயே போயிடலாம் நண்பா. நம்ம என்எஸ்ல தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 49 கிலோமீட்டர், 52 நிமிஷம். நம்மளுக்கு 52 நிமிஷம் நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு. போயிட்டு நம்ம அந்த கோயில் வந்து எப்படி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல, கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்போ அந்த கும்பாபிஷேகம் அதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு. நம்ம அதை பார்த்துட்டு வரலாம்னு ஒரு ஐடியா. அதனால நம்ம இங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். 1 hour அங்கே போயிட்டு ஒரு ½ hour அங்கே இருப்போம் நண்பா. அப்புறம் நம்ம அப்படியே அங்கேருந்து நம்ம கிளம்புறது தான். சரி நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேலேருந்து நம்ம கட் ஆகிட்டோம். நம்ம உள்ள இப்போ அவுட்ரு கொஞ்சம் ஊருக்குள்ளே தான் போயிட்டுருக்குறோம். நம்ம ஹைவேலேருந்து கட் ஆயாச்சு. நம்ம என்ஹெச்லேருந்து கட் ஆகி நம்ம ஊருக்குள்ளே தான் போயிட்டுருக்குறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர் இருக்குது நண்பா. இந்த முருகன் கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா 146 அடி, உலகத்தில் பெரிய முருகர் சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. மலேசியா முருகன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதோட கொஞ்சம் பெருசுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு யூடியூப் அப்படி தான் போட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது. நான் ஃபுல்லாக அங்கே விசாரிச்சு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குன்பா. நான் வந்து கொஞ்சம் முருகன் ரொம்ப பிடிக்கும், முருகன் பக்தன் கூட சொல்லலாம். இந்த சிலையை பார்க்க எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க முடியாது நண்பா, உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த 146 அடியை வந்து நம்ம நேரில் அதை போய் பார்க்குறப்ப என்ன எக்ஸ்பெக்டேஷன் நம்மளுக்கு இருக்குங்கிறது நல்லாயிருக்கும். நம்ம என்ன தான் வீடியோவில் பார்த்தாலும் அதை வந்து நேரில் பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் இங்கே தான் போகணும் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். அந்த 140 சிவன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலும் விசிட் பண்ணலான்னு ஐடியா. ஆனால் நம்ம அங்கே போனால் இங்கே கொஞ்சம் லேட் ஆகிடும் கண்டிப்பாக. இங்கே போகிறதுக்கே நம்ம 1 hour ஆகுது நம்மளுக்கு.
அப்புறம் இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகிற பார்த்தீங்கன்னா 156 கிலோமீட்டர் மொத்தம், கொஞ்சம் லேட் ஆயிரும். அதனால சரி அது அந்த கோயிலுக்கு போகாமல் அப்படியே நம்ம இங்கே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை, அதாவது இந்த என்ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை போகிற ரூட்டு, சென்னை உளுந்தூர்பேட்டை இந்த ரூட் நண்பா. இந்த வழி சுற்றி பார்த்தீங்கன்னா மழையாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சுற்றி மழையாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, ரூட்டே நல்லா இருக்குது. நம்மளுக்குன்னு பார்த்தீங்கன்னா 39 கிலோமீட்டர் நண்பா. நாங்கள் அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்குறோம். இங்கே நிறைய இடம் இருக்க மாட்டிருக்கு நண்பா. ஃபுல்லாக மலைகள்ல நிறைய இடம் இருக்குது. இந்த மலையில பார்த்தீங்கன்னா நிறைய பிளேஸ் மேலே போகுது, வழி போகுது மேலே. நம்ம சிங்கிளாக போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம கூட நம்ம பிரதர் வந்துட்டு இருக்காரு. உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் இந்த 3 ரூட்டு இங்கே இருக்க மாட்டிருக்கு நண்பா. இந்த வழியாக தான் போக மாட்டிருக்கு. இங்கே இது டோல்கேட் இருக்கானு தெரியலையே. என்எஸ்ல டோல்கேட் இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை, நம்ம 2 வீலர் கட்ட போகிறதில்ல. இங்கே இருக்கிற நிறைய மலையில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா நம்மளுக்கு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இதான் வச்சுட்டு இருக்கிறாங்க. கோயில் தான் இருக்குது இங்கே இருக்க பாதி மலைகளில். நல்லது தான், அப்போ தான் மலை அழிக்காமல் இருப்பாங்க. காரே நிற்கிது தாத்தா பார்த்தீங்களாண்ணா, அசராமல் போகிறாரு. நல்லா இருக்கு நண்பா இந்த கிளைமேட். இன்னைக்கு மழையெல்லாம் இன்னைக்கு இல்லை, மழையெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, அப்படியே எல்லா பக்கம் கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாயிட்டா பரவாயில்ல. மழை நிறைய பக்கம் வெளில எதுவும் போயிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் மழை கொஞ்ச நாள் ஸ்டாப் ஆனால் ஓகே தான், நல்லது தான். பிளானே இல்லை நண்பா, சுத்தமாக பிளானே இல்லை. நாங்கள் வந்து இப்போ ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை அண்ணனுக்குலாம். இவங்க இங்கே வந்து நான் பார்த்தேன் எல்லாத்தையுமே, இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. சரி, அப்புறம் இப்போ கூட பிளான் இல்லை, இந்த முருகன் கோயிலுக்கு போகிறதுலாம் ஐடியா இல்லை இப்போதைக்கு. நான் எதுவுமே பிளான் பண்ணலை. நான் திடீர்னு சரி யோசனை வந்துச்சு, இங்கே வந்து சேலத்தில் இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குல்ல கட்டிகிட்டு இருக்காங்களா, சரி போகலாம் அப்படின்ட்டு. அப்புறம் யூடியூப்பில் போட்டு அதில் லொக்கேஷன் எடுத்து அங்கேருந்து சரி திடீர்னு பிளான் பண்ணலாம். சரி நம்ம வந்துட்டோம், சேலம் போயிடலாம், சேலத்துலேருந்து முருகன் கோயிலை பார்த்துட்டு வந்துடலாம். மொத்தம் சேலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா அந்த கோயில் அப்படின்னு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா, கோயிலுக்கு அப்படின்னு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கோயில் விசிட் பண்ணலாம். அது கொஞ்சம் நல்லா ஃபேமஸானது தான். 1008 லிங்கம் இருக்கிற சிவன் கோயில். வாய்ஸ் கொஞ்சம் டர்ன்னு கேட்டிருக்குங்களா, அது ஒன்றும் இல்லை, அது ஸ்பீட் பிரேக்கில் அப்படியே வண்டி வைப்ரேஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் கொஞ்சம் கட்டி முடிச்சப்பறம் ஃபேமஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 146 அடி முருகன் அப்படிங்கிறப்ப வந்து கொஞ்சம் நான் பார்க்குறதே கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் இருக்கும் நம்மளுக்கு. அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு நான் அங்கே இருக்கிற அந்த ஃபீலை வந்து உங்களுக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? நம்ம விளாகாக ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம அந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் போனால் திரும்ப 156 கிலோமீட்டர் நம்ம போகணும். 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். நம்ம பண்ணுவோம், நம்ம வந்தாச்சு. சரி இன்னைக்கு நம்ம லீவு தான், நம்ம பண்ணுவோம். பைபாஸ் ஹைவேலாம் முடிஞ்சுன்னு பாருங்க, சர்வீஸோடு தான் ஊருக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இன்னும் 27 கிலோமீட்டர் நம்ம ரீச் ஆயிடுவோம் சீக்கிரம். ஒரு 25 நிமிஷத்தில் நம்ம ரீச் ஆயிடுவோம். பாக்கு மரம் தானே இது, பாக்கு மரம் நண்பா. அது தென்னை மரம் மாதிரி நிற்கிது, பாக்கு மரம் குட்டி குட்டியாக நிற்கிது, நல்லா இருக்கு. நம்ம என்னதான் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தாலும் கொஞ்சம் கவனமாக முன்னாடி பார்த்து ஓடணும்பா. நம்மளோட சேஃப்டி ரொம்ப முக்கியம். நம்மளை நம்பி இவ்வளோ தூரம் அனுப்பிச்சி வைக்கிறாங்கன்னா எல்லா ரைடர்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்மளை நம்பி வீட்டில் அனுப்பிச்சி விட்றாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம சேஃப்டி ரொம்ப முக்கியமாக பார்த்து கவனமாக ஓட்டணும், அப்படித்தானே? நம்ம இன்னைக்கு வீடு போகிற வரைக்கும் மழை வராது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை, எதுக்கும் அசராமல் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஒன்று பிளான் பண்ணி வருவோம் நண்பா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகிறப்ப ஒன்று பிளான் பண்ணி வருவோம், நடக்கிறது வேறையாக இருக்கும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் வந்து அப்படியே வந்துட்டு அப்படியே போகலாம்னு நினச்சேன். பட் அண்ணன் அவர் வந்தனால சரி இங்கே போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டோம். நாங்கள் அந்த கோயில் சொன்னோம் பார்த்தீங்களா, ஃப்ரெண்டு அண்ணனோட கோயிலுக்கு அங்கே போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வரதுக்கு 56 கிலோமீட்டர் ஆச்சு. கரெக்டாக 1 மணி நேரம் 10 நிமிஷம் ஜாஸ்தி நினைக்கிறேன். சரி இப்படி போயிட்டு போனால் லேட் ஆகிடும் நினச்சேன். சரி பரவாயில்ல, நம்ம வந்துட்டு போகலாம் தான் இந்த ஐடியா பண்ணோம். ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா எதுக்கு நண்பா வேஸ்ட் பண்ணணும்? நம்மளுக்கு அங்கே போயிட்டு எப்படியும் ஒரு நாள் லீவுன்னு ஆகிப்போச்சு. அப்படிங்கிறப்ப நம்ம அது எதுக்கு வேஸ்ட் பண்ண சொல்லிட்டு தான் நாங்கள் இப்படி இங்கேயே வந்துட்டோம். ப்ரைவேட் பஸ்காரங்க மட்டும் அடங்கவே மாட்டாங்க, டூரிஸ்ட் பஸ்ஸு அவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க பாரு. இண்டிகேட்டர் போட்டு தான் போகிறான், இவன் ஸ்லோ பண்ணவே இல்லை. இவனும் காருன்னு அப்படியே போகிறான். இவர் இண்டிகேட்டர் போட்டு எங்கே போகிறாருன்னு தெரில, ஸ்ட்ரைட்டாகவே போயிட்டு இருக்கிறாரு. இண்டிகேட்டர் போட்டே இருக்கிறான், எங்கே போகிறானா என்னன்னு தெரியல. இண்டிகேட்டர் போட்டே இருக்கிறான், சொல்லிருங்க. நான் இண்டிகேட்டர் எரியுது.
நம்ம பேசிக்கிட்டே நம்ம எத்தனை கிலோமீட்டர் சொல்ல இன்னும் 14 கிலோமீட்டர் இருக்குது. கரெக்டாக 14 நிமிஷம் நம்ம போயிடலாம் நண்பா. அவ்வளோதான். 140 அடி சிலையை பார்க்கறதுலாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நீங்களும் ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து உண்மையாக சொல்ல போனால் அந்த சிலையை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு அந்த ஹைட்டு மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். பட் முருகரை காட்ட முடியாததில்ல. ட்ரோன் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு காட்ட முடியும். ட்ரோன் இருந்தால் கண்டிப்பாக பறக்கணும் அளவுக்கு தெரியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு அந்த வியூவில் உங்களுக்கு காட்டுறேன் நண்பா. சரி, நம்ம பக்கம் வந்துட்டோம். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினில் முன்னாடி தான் நம்ம இருக்குது. ரொம்ப தூரம் இல்லையாட்டு இருக்குது. நம்ம அந்த ஹைவேல போயிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா. இதுல இருந்து லெஃப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் இன்னும் போகணும். இன்னும் போய் லெஃப்ட்ல கட் ஆகுது நண்பா. ரொம்ப ஒரு ஆர்வமாகவே இருக்குது. அநேகமாக அந்த சிலை மாதிரி தெரியுது. அதான் இருக்குன்னு நினைக்கிறேன். தெரியல, பார்ப்போம். அது சிலையானது இல்லை. எல்லாம் ஹைட்டாக இருக்கனால நம்மளுக்கு அப்படி தெரியுது. 2.4 இன்னும் 2.4 கிலோமீட்டர் பக்கம் வந்துட்டேன் நண்பா. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். நல்லா இருக்கு நண்பா. ஒரு தெரியாத ஒரு இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு ஜாலி தான். ஒரு ஜாலியான அனுபவம் தான். இல்லை புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறதுங்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு ஏசப்பா சிலை இருக்குது. அதுக்கு முன்னாடி ஏசப்பா சிலை இருக்க மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, தெரியுதா இல்லைங்களா? ஏசப்பா நிக்கிறாரு முன்னாடி. பரவாயில்ல நண்பா, நம்மளுக்கு எம்மதமும் சம்மதம் எல்லா கடவுளும் நம்மளுக்கு ஒண்ணுதானா. இவரை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அதுக்கு பின்னாடி முருகர் அங்க இருக்காரு நண்பா. நான் பார்த்துட்டேன், அங்க தெரியுது. பார்த்துட்டோம் நாங்க. பக்கம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, இவர் வந்து ஏசப்பா. நம்மளுக்கு எம்மதமும் சம்மதம் நண்பா. இதுவே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அருமையா இருக்குது சர்ச்சு. நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு நண்பா. பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு நின்று வீடியோவே காமிச்சிடறேன் நண்பா. இருக்கு ஜீசஸ் ஏசப்பா நண்பா. ஏசப்பா கும்புறவங்க கொண்டுக்கோங்க எல்லாருமே. எம்மதம் நம்மளுக்கு சம்மதம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தூர் போகிற ரூட்டில் தான். இந்த பக்கம் தான் இருக்குது. நம்ம முருகன் கோயில் அந்த பக்கம் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி சர்ச் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வந்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக பாருங்கள். நல்லா இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. சரி நண்பா, நம்ம அப்படி இங்கேருந்து கிளம்பலாம். ஏன்னா நான் போகிறப்ப இவரை காட்டாமல் போயிட்டா நல்லா இருக்காதுல்ல. எனக்கு இவரே ரொம்ப பிடிக்கும். எல்லா கடவுளும் நம்மளுக்கு ஒரே கடவுள் தான் கண்டிப்பாக. அடுத்தது நம்ம முருகர் தான். அவரையும் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிக்க வேண்டியதான். முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன முருகர் வச்சுருக்குறாங்க. அழகாக கம்பீரமாக நிற்கிறாரு. உள்ளே எப்படி அலோவ் பண்ணுறாங்க என்னதுன்னு தெரியல. சரி பார்ப்போம், உள்ளே போகலாம் நண்பா. சூப்பராக இருக்கு நண்பா. சரி நண்பா, நம்ம வந்துட்டோம். முருகர் பாருங்க, அப்படியே சும்மா ஜெகஜோதியாக நிற்கிறாரு. இங்கேருந்தே பாருங்க, சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் இன்னுமே நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அண்ணனுமே இன்னைக்கு தான் பார்க்குறாரு. 2 பேருமே இன்னைக்கு தான் வரோம். இங்கே ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பரவாயில்ல நண்பா, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இப்படி ஒரு இது பண்ணுறாங்கிறப்ப நம்மளுக்கு நல்லா இருக்குது. நம்ம தமிழ் கடவுள் மலேசியாவுக்கு அடுத்தது வந்து கொஞ்சம் ஹைட்டாக கட்டியிருக்காங்கன்னா இந்த முருகர் தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நண்பா. அதுவும் இந்த மலையிலேருந்து இப்படி பார்க்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே விளாக் பண்ணுறேன். சுற்றி மலை, அந்த மலையிலேருந்து முருகரை பார்க்குறப்ப ரொம்ப ஒரு அருமையாக இருக்குது. இன்னும் ஃபேஸ் மட்டும் ஓப்பன் பண்ணல. இன்னும் நம்மளுக்கு கோயிலேருந்து ஓப்பன் பண்ணாதனால நமக்கு இந்த இது இப்படி கட்டி வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு சின்ன மலை தான் பின்னாடி. அங்கே ஃபஸ்ட்டு கோயில் இருந்திருக்க மாட்டேங்குது. இது வந்து முன்னாடி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. முருகருடைய முகத்தை மட்டும் பார்க்க முடியல. சரி, நம்ம பக்கத்தில் போயிட்டு முருகா. அவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோ தடவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்திலேருந்து ஆத்தூர் போகிற வழியில் இருக்கிற 145 முருகன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். கிட்டத்தட்ட மோட்டோ விளாக் பண்ணிட்டு போனாலும் கிட்டத்தட்ட வீடியோ லென்த் ஆயிடுச்சு நண்பா. அதனால் இந்த வீடியோ தடவை ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்புலாம் நிறைய இருக்குது. அதை பற்றி நம்ம சொல்லுவோம். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன் நண்பா. கண்டிப்பாக நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். இதே மாதிரி வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் கொடுங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்னு நிறைய இடங்கள் இருக்குது. அதுக்கெலாம் கண்டிப்பாக போகணுன்னு நிறைய ஐடியா இருக்குது நண்பா. அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். சரி, இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ராஜன். பாய்.